சிரிச்சா வீசிங் வருது, சிரிக்கிறேன் சார் வீசிங் வருது, அழுதா வீசிங் வருது சார், கோவப்பட்டா வீசிங். ஒரு 2-3 இயர்ஸில் ஆரம்பிச்சிடும் ஆஸ்மாக்கு. ஒரு 8 வயசு 10 வயசு மட்டும் எதுக்கு வேணாலும் நீ கஷ்டப்படலாம், சாப்பிட இல்லைன்னா கஷ்டப்படலாம், பட் மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்பட்டேன். வேர்ல்டில் வந்து ஹையஸ்ட் ஸ்கூல் ஆப்சென்டிசம்ங்கிறது ஆஸ்மானால் தான் வரும். ஆக்சிஜன் போகிறதுனால சரி போயிடும். நீ கரெக்டாக அந்த டைமில் ட்ரீட் பண்ணலன்னா அவ்வளோதான். இப்போ ஆஸ்துமாவை பொறுத்தவரையும் குழந்தைகளை அதிகமாக அஃபெக்ட் பண்ணதா இல்லை பெரியவங்களை அதிகமாக அஃபெக்ட் பண்ணதா? ஜெனட்டிக்காக வர ஆஸ்மாலாம் சின்ன வயசுலேருந்து ஆரம்பிச்சிடும். ஆஸ்மாவில் வந்து டிப்பிக்கலாக அலர்ஜிக் மார்ச் அப்படின்னு ஒன்று இருக்கும். அலர்ஜிக் மார்ச்சுங்கிறது குழந்தை வந்து பிறந்த ஒன்று ஒரு 6 மாதம் 8 மாதத்தில் அந்த மாஸ் செல்கள் ஸ்கின்னில் இருக்கும். அது ஸ்கின்னில் வந்து ஒரு எக்ஸிமான்னு ஒன்று வரும். இந்த எக்ஸிமா வந்தால் எனக்கு சொல்லுவோம் இந்த குழந்தைக்கு ஆஸ்மா வர போகிறதுன்னு. எக்ஸிமா வந்து கொஞ்ச நாளில் அந்த எக்ஸிமா சரியாயிட்டு ஒரு ஸ்னீசிங் அண்ட் கண் எரிச்சல், அலர்ஜிக் கன்ஜெக்டிவைட்டிஸ், அலர்ஜிக் ரைனைட்டிஸ்னு வரும். அதுக்கப்புறம் வீசிங், அலர்ஜிக் ப்ராங்கைட்டிஸ்ங்கிறது தான் ஆஸ்மா அப்போ வரும். அது மாதிரி அலர்ஜிக் மார்ச்சில் வரும். ஒரு 2-3 இயர்ஸில் ஆரம்பிச்சிடும் ஆஸ்மாக்கு. ஒரு 8 வயசு 10 வயசு மட்டும் பிச்சு எடுத்துரும் ஆஸ்மா வீசிங். என்ன நீ பண்ணால் அஃப்கோர்ஸ் இப்போ நல்ல வைத்தியம் வந்துடுது. இப்போ பண்ணால் கொஞ்சம் அடங்கும், அப்படி சிம்டம் அடக்கி வச்சலாம். பட் அதோட வீரியம் போகிற மட்டும் இருந்துட்டு அப்படியே போயிடும். அதான் பியூட்டி. இல்லை ஏதாவது டைப்ஸ் இருக்கா? ஏன்னா இப்போ சில பேர் ஆஸ்மா வந்தால் உயிரிழப்பு கூட நேரிடும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் இருக்கா? ஜென்ரலாக ஆஸ்மாங்கிறது உயிர்கொல்லி நோய் கிடையாது. ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங், என்ன ஆஸ்மானாலும் இப்போ நிறைய பேர் செத்து போகிறாங்க, அது வேறு விஷயம். பட் ஆஸ்மாங்கிறது மோர் கஷ்டப்படுத்துகிற நோய் தான். உங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் எடுத்துரும் ஆஸ்மா தான். பிகாஸ் டிஃபிகல்ட்டி, மூச்சு விடுறது கஷ்டம்னா எவ்வளோ கஷ்டம் பார்த்துக்கோங்க. எதுக்கு வேணாலும் நீ கஷ்டப்படலாம், சாப்பிட இல்லைன்னா கஷ்டப்படலாம், பட் மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்பட்டா அதான் பெரிய ப்ராப்ளம். பிகாஸ் மூச்சு கூட சுருங்கிடுது. 10 சென்டிமீட்டருக்கு வேண்டியது ஒரு 4 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர்னா அவனுக்கு கஷ்டமாக இருக்கும். அதான் ஆஸ்மாவோடது. பட் ரொம்ப ஸ்டேட்டஸ் ஆஸ்மெட்டிக்ஸ்னு ஒன்று இருக்குது. ரொம்ப சுருங்கி 1 சென்டிமீட்டர்லாம் வந்து வச்சுக்கோங்க, அவனுக்கு காற்றே உள்ளே போகாது, ஆக்சிஜன் போகிறதுனால சரி போயிடும். நீ கரெக்டாக அந்த டைமில் ட்ரீட் பண்ணலைன்னா அவ்வளோதான், அவன் க்ளோஸ் ஆகும். பட் ரொம்ப ரேர் அது. ஒரு டாக்டர் வந்து சரியாக வைத்தியம் பண்ணலைன்னா தான் இல் கோயிட் ஃபார் ஸ்டேட்டஸ் ஆஸ்மெட்டிக்ஸ் அண்ட் டை. ஆஸ்மானால் செத்து போகிறோம் ரொம்ப 1% கூட இருக்காது, ரொம்ப லோ தான். பட் ஆனால் ஆஸ்மாவில் கஷ்டப்படுறாங்க. இன்ஃபேக்ட் வேர்ல்டில் வந்து ஹையஸ்ட் ஸ்கூல் ஆப்சென்டிசம்ங்கிறது ஆஸ்மானால் தான் வருது. வேர்ல்டுலேயே வந்து ஸ்கூலில் போகாத எதுக்காக போகலன்னா ஆப்சென்டிசம்னா வீசினால் தான் ஜாஸ்தி வருது. ஃபீவரோட வீஸ் தான் ஜாஸ்தி. அவ்வளோ கஷ்டமானது. ஓகே சார், இதில் ஏதாவது ஸ்டேஜஸ் ஆர் டைப்ஸ் இருக்கா சார்? எக்ஸ்ட்ரென்சிக் இன்ட்ரென்சிக்னு 2 டைப் இருக்குது. எக்ஸ்ட்ரென்சிக் வெளியிலேருந்து ட்ரிகர் ஆகிறதுனால. இன்னொன்று இன்ட்ரென்சிக் ஆஸ்மான்னு இருக்குது. இன்ட்ரென்சிக் ஆஸ்மாங்கிறது எமோஷன். அவர் சொல்லுவார், நான் சிரிச்சா வீசிங் வருது, சிரிக்கிறேன் சார் வீசிங் வருது, அழுதா வீசிங் வருது சார், கோவப்பட்டா வீசிங் வருது. எமோஷனல் இன்டியூஸ்ட் ஆர் எக்ஸசைஸ் இன்டியூஸ்ட். நான் ஓடினேன் ஆஸ்மா வருது. குழந்தைங்களுக்கு வந்து ஓடினோடனே ஓடி விளையாட வந்துட்டு வீசிங்கோடு வரும். ஸோ இன்ட்ரென்சிக் ஆஸ்மா, எக்ஸ்ட்ரென்சிக் ஆஸ்மான்னு 2 டைப் இருக்குது. எக்ஸ்டென்ஸுங்கிறது இது மாதிரி நெடி பொடி அதெல்லாம் வரணும். இதுதான் வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் ஆஸ்மா. அஃப்கோர்ஸ் இப்போ வந்து நிறையா அதர் டைப்ஸ்லாம் வந்திருக்கு ஆஸ்மாக்கு. பட் மெயினாக இதான் மெயின் டைப்ஸ் ஆஃப் ஆஸ்மா.